ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்மக்கிட்ட ரீசெண்டாக லான்ச் ஆன ரியல்மியோட ரியல்மி பட்ஸ் ஏர் 3. இன்றைக்கி நம்ம இந்த ஏர்பாட்ஸை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ தான். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு பேக்ரவுண்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 42 டெசிபிள் வரைக்கும் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 30 ஹவர்ஸ் ப்ளேபேக் டைமிங் கொடுத்துருக்காங்க. கஸ்டமைஸ்டு ஆடியோ டியூனிங் ப்ளஸ் 10mm டைனாமிக் பேஸ் டிரைவ். அப்புறம் டியூவல் கனெக்ஷன். ஸோ டியூவல் கனெக்ஷன்னா ஒரு ஏர்பாட்ஸ் இன்னொரு ஃபோன்லேயும் இன்னொரு ஏர்பாட்ஸ் நம்ம ஃபோன்லேயும் கனெக்ட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு 88 மில்லி செகண்ட்ஸுக்கான லேட்டன்சியும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃப்ரண்டில் பார்த்தோம்னா அந்த பட்ஸோட டிசைன் கொடுத்துருக்காங்க. டாப் அண்ட் பாட்டமில் எதுவும் இல்லை. லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் ரியல்மிக்கான லோகோ. ஓகே, இப்போ நம்ம சீலை கட் பண்ணிடலாம். ஓகே, ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு ஏர்பாட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மகிட்ட இருக்க கலர் பார்த்தோம்னா அந்த ப்ளூ கலர் மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை எடுத்து போகிற மஸ்ட்டு பாக்ஸில் வேறு எனக்குன்னு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லாமல் பார்க்காதீங்க, இல்லை சைட்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டைப் சிக்கான கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸோ எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. ஓகே, பாக்ஸ் கண்டிஷன் பார்த்தோம்னா இவ்வளோ தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு யூசர் மேனுவல் வாரண்டி கார்டு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, பாக்ஸ் கண்டிஷன் பார்த்தோம்னா இவ்வளோ தான். ஓகே, இப்போ இந்த இயர்பாட்ஸோட டிசைன் வந்தோம்னா ஸோ மேலே கிளாஸியான ஃபினிஷோட ஒரு ரியல்மி பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு ஏர்பாட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. டிசைன் பார்த்தோம்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்தோம்னா இது 1 டேக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத ரிவ்யூவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஸ்டே டியூன்டு. நமக்கு இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு நம்ம யாரை டேங்க் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கரூரில் இருக்க ரியல்மி ஷோரூம். ஸோ ரியல்மி ஷோரூம் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நியர் காமாட்சியம்மன் கோவில் துளசி ஃபார்மசிக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ரியல்மி ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம விசிட் பண்ணி பாருங்கள். எங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா ஃபோன்ஸ்க்குமே லைவ் டேமோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் டிவிஸ் அண்ட் சவுண்ட் பாக்ஸ்க்குமே லைவ் டேமோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்சசரிஸ் வைஸ் வந்தோம்னா டைப் சி ஊக் கேபிள், நார்மல் டைப் சி கேபிள், மைக்ரோ யூஎஸ்பி கேபிள், அடாப்டர், ரியல்மி பட்ஸ், பவர் பேங்க், ட்ரிம்மர், ரியல்மி வாட்ச், நெக் பேண்ட் எல்லாமே ஆக்சசரிஸுமே அவைலபிள் வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ரியல்மி ஷோரூமில் எதாவது வாங்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காம உங்களுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி கேஸ், இப்போ பார்த்தோம்னா பாஸ்ட் 1.5 இயர்ஸ் கிட்ட நம்ம இந்த ரியல்மியோட பட்ஸ் 3 ஏரை நம்ம யூஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ரிவ்யூக்கு வந்தோம்னா ஃபர்ஸ்ட் பில்டில் ஆரம்பிச்சிடலாம். பில்டு பார்த்தோம்னா அவங்களுக்கு இங்கே பிளாஸ்டிக் பில் தான் கொடுத்துருக்காங்க. அது நல்ல சூப்பராக பிளாஸ்டிக்கில் குவாலிட்டியான பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகே, டாப்பில் பார்த்தோம்னா ரியல்மிக்கான லோகோ உள்ளுக்குள்ள கிளாஸ் ஃபினிஷ்குள்ளே உள்ள கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ ரைட் சைடில் வந்தோம்னா பிளேஸ்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்குமே நம்மளுக்கு ரைட் சைடு சிங்கிள் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் எதுக்குன்னு பார்த்தோம்னா டிவைஸ் நம்மளுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு இயர்பட்ஸை இன்னொரு ஃபோன்லையுமே இன்னொரு இயர்பட்ஸை இன்னொரு ஃபோன்லையுமே கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாட்டமில் பார்த்தோம்னா ஒரு டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. சார்ஜர் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜிங் பற்றி நம்ம கடைசியில் பார்த்துடலாம். இப்போ இந்த இயர்பட்ஸோட பிளேஸ்மெண்ட்ஸ்னு வந்தோம்னா ஸோ பார்க்கறதுக்கு சூப்பராக சின்ன ஒரு ஹாஃப் இயர் டைப்பில் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. பட்ஸோட ஃபிட்டுமே பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு இது டிஃபால்ட்டாக கொடுத்த பட்ஸோட ஃபிட் உங்களுக்கு கரெக்டாக இல்லாட்டி எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸுமே உங்களுக்கு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் தேவைப்பட்ட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பட்ஸோட டிசைன் வந்தோம்னா டிசைன் பார்க்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. இன்னியர் ஃபிட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம்னா சின்ன சின்ன 2 லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிவிஎன்ட்டுக்கான நாய்ஸ் கேன்சலேஷன் சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம ரியல்மி லிங்க் ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா மொத்தம் 3 மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரன்சி, நார்மல், நாய்ஸ் கேன்சலேஷன் மோட் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரன்சி மோட் ஆன் பண்ணோம்னா ஸோ நம்மளுக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸும் கேட்கும், ப்ளஸ் இந்த நம்ம படம் பார்த்தாலும் அந்த சவுண்டும் கேட்கும், ப்ளஸ் பேக்ரவுண்ட் நாய்ஸும் கேட்கும். இதே நம்ம நார்மல் மோடில் வச்சோம்னா பட்ஸுகளை வரக்கூடிய சவுண்ட்ஸும் கேட்குது, படம் பார்த்தாலும் அந்த சவுண்டு கேட்கும், பேக்ரவுண்டில் இருக்கிற நாய்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். இதே நம்ம நாய்ஸ் கேன்சலேஷன் மோட ஆன் பண்ணோம்னா பேக்ரவுண்ட் நாய்ஸை சுத்தமாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பட்ஸில் இருக்க சவுண்ட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அந்த மோடெலாம் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் எல்லாமே சூப்பராக பக்கா வேலை செய்யுது. கேமிங் மோட பொறுத்த வரைக்குமே லேட்டன்சி பார்த்தோம்னா 88 மில்லி செகண்ட்ஸ்க்கான லேட்டன்சி கொடுத்துருந்தாங்க. ஓகே, அந்த லேட்டன்சி பார்த்தோம்னால கரெக்டாக அக்யூரேட்டாக தான் இருந்துச்சு. கேமிங் மோடில் எந்த ஒரு விதமான டிஸ்டர்பன்ஸும் எதுவுமே இல்லை. மொத்தம் லேட்டன்சி பார்த்தோம்னா 18 மில்லி செகண்ட்ஸ்க்கான லேட்டன்சி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் சரி எல்லாமே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஆடியோ குவாலிட்டி வேறு லெவலில் இருந்துச்சு கைஸ். ஸோ ஆடியோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஸில் சூப்பரான ஆடியோ குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. இது போக வேறு எதாவது இருக்குதுன்னு பார்த்தோம்னா டச் கண்ட்ரோல்ஸ். ஓகே, நம்மளுக்கு இங்கே டச் கண்ட்ரோல்ஸ் பொறுத்த வரைக்குமே நம்மளுக்கு டபுள் டேப் பண்ணால் சாங்ஸ் எல்லாம் வீடியோஸாக இருக்கட்டும், சாங்ஸ் ஆகட்டும், பாஸ் ஆகும், ப்ளே ஆகும். அதே மாதிரி கால் வந்துச்சுன்னா டபுள் டேப் பண்ணோம்னா அக்செப்ட் ஆகும், கால் கட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் டேப் பண்ணோம்னா நெக்ஸ்ட்டு ஆடியோ ட்ராக், அதாவது நீங்கள் சாங்ஸ் ப்ளே பண்ணாலும் சரி, வீடியோஸ் இதானாலும் சரி, நெக்ஸ்ட்டு வீடியோ நெக்ஸ்ட்டு சாங்ஸ்க்கு ட்ரிபிள் டேப் பண்ணால் நெக்ஸ்ட் ட்ராக்குக்கு போகும். இதே நம்ம இந்த 2 இருக்கிற டச் கண்ட்ரோல் அழுத்தி பிடிச்சோம்னா கேம் மோட் ஆன் ஆகும். ஸோ ஏதாவது ஒரு சைடே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணாலோ
டிரான்ஸ்பரன்சி மோட், நாய்ஸ் கேன்சலேஷன் மோட், அப்புறம் நார்மல் மோடுக்கு ஸ்விட்ச் ஆகிறதுக்கான ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த டச் கண்ட்ரோலில் எந்த சைடு எந்தெந்த கண்ட்ரோல் நீங்கள் வேணும், இப்போ நம்ம ரைட் சைடில் டபுள் டேப் பண்ணால் கால் எண்ட் ஆகும், இதே நம்ம லெஃப்ட் சைடில் டபுள் டேப் பண்ணால் சாங் பாஸ் ஆகும், ப்ளே ஆகும். இந்த மாதிரிக்கான ஆப்ஷன்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி ஆப்ஷனுக்கு நம்ம ரியல்மி லிங்க் ஆப்பில் நீங்கள் நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரிபிள் டேப் பண்ணால் கேம் மோட் ஆன் ஆகணுமா, அதுக்கான எல்லா ஆப்ஷன்ஸுமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கலாம். லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வேறு ஒரு கண்ட்ரோலுமே, ரைட் சைடு ஃபுல்லாக இன்னொரு கண்ட்ரோலுமே வைக்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு நான் பீரோவில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது போக டைனமிக் டிரைவ்னு பார்த்தோம்னா 10mm டைனமிக் டிரைவ் கொடுத்துருக்காங்க. பேஸ் எல்லாம் சவுண்ட்ஸ் குவாலிட்டி சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ சாங்ஸ் ஆகட்டும் எதுவும் அங்கே இது இருந்தாலும் சவுண்ட் குவாலிட்டி, பேஸோட குவாலிட்டி நம்ம இப்போ இது பண்ணி வச்சோம்னா பேஸ் குவாலிட்டி பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் சரி கேட்குறதுக்கும் சரி வேறு லெவலில் இருக்குது. பேஸ் பார்த்தோம்னா ஆடியோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்குமே Realme Buds Air ஆடியோ குவாலிட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணுறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே சரி ஆடியோ குவாலிட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம கால் குவாலிட்டியும் சரி எல்லாமே சூப்பராக இருக்குது. இது போக இந்த பட்ஸோட வெயிட்னு பார்த்தோம்னா இந்த பட்ஸோட வெயிட் பார்த்தோம்னா நம்மளுக்கு இங்கே 57 கிராமுக்கான வெயிட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இன்பில்டாக ஒரு 2 மைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, மற்றபடி இது கனெக்டிவிட்டி ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா ப்ளூடூத்தோட 5.2 கனெக்டிவிட்டி ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. 10mm அதாவது 10 மீட்டருக்கான ரேஞ்சும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டிவைஸை இங்கே வச்சுட்டு 10 மீட்டர் தாண்டி கிட்டத்தட்ட பக்கத்து ரூம்லாம் போனால் ஈஸியாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஃபோன் நம்ம ஒரு ரூம்லேயே வச்சுட்டு நம்ம இன்னொரு ரூமுக்கு போனாலுமே ரேஞ்ச் பார்த்தோம்னா ஆடியோ குவாலிட்டி நல்லா கிளியராக தான் கேட்டுகிட்டு இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ நாய்ஸ் கேன்சலேஷன் பார்த்தோம்னா 42 டெசிபிள் வரைக்கும் நம்மளுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க இந்த மைக்கில், அதாவது இந்த பட்ஸில். ஸோ நாய்ஸ் கேன்சலேஷன் பொறுத்த வரைக்கும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நம்ம எங்கேயாவது அதிக சவுண்ட் இருக்க இடத்துலையோ இல்லை ஸோ நாய்ஸ் கேன்சலேஷன் பார்த்தோம்னா நமக்கு தான் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆகுமோ ஒழிய மற்றவங்களுக்கு இப்போ காலில் லைனில் இருக்கவங்களுக்கு பார்த்தோம்னா நமக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் ஆகாது. ஸோ நமக்கு மட்டும்தான் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆகும். ஓகே, மற்றபடி எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே உங்களுக்கு IPX5க்கான வாட்டர் ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் சூப்பராக கட் பண்ணி விடுது, எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பீரோவில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ மொத்தத்தில் இந்த இயர்பட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆடியோ குவாலிட்டியும் சரி எதுவாகட்டும், கால் ஃபீச்சர், கால் கனெக்டிவிட்டி எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு பீரோவில் போட்டு ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம இந்த பட்ஸோட மைக் குவாலிட்டி செக் பண்ணிடலாம் வாங்க. ஓகே, இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த Realme Buds Air 3ல கேட்டுருக்க ஆடியோ குவாலிட்டி தான். இந்த ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ மைக்கோட குவாலிட்டி எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கால் பேசும்போது இந்த மைக்கோட குவாலிட்டி எல்லாம் சூப்பர் டீசெண்டாக இருந்துச்சு, டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணிச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இப்போ நீங்கள் லைவ் ஆடியோ குவாலிட்டி கேட்டுருக்கீங்க, இந்த ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டு சொல்லுங்கள். ஓகே, இப்போ இந்த இயர்பட்ஸோட பேட்டரின்னு வந்தோம்னா இங்கே நம்மளுக்கு 460 mAhக்கான பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜிங் டைம்னு பார்த்தோம்னா 1 ஹவரில் ஃபுல் சார்ஜ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. உள்ளக்க இயர்பட்ஸ் ப்ளஸ் இந்த கேஸ் டோட்டலாக 1 ஹவருக்கு ஃபுல் சார்ஜ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 10 நிமிஷம் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா 100 நிமிட்ஸ் வரைக்கும் நீங்கள் சாங்ஸோ இல்லை காலோ நீங்கள் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்த மொத்த கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 ஹவர்ஸ்க்கான ப்ளேபேக் டைமிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ சார்ஜிங்கும் சரி ஆடியோ குவாலிட்டி எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பேட்டரி லைஃப்னு பார்த்தாலுமே 30 ஹவர்ஸுங்கிறது சூப்பரான விஷயம் தான். ஏன்னா இப்போ நிறைய பட்ஸ் ஆகட்டும், நெக் பேண்ட் ஆகட்டும் எல்லாமே 20 ஹவர்ஸ், 18 ஹவர்ஸ், 25 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இங்கே ஒரு 30 ஹவர்ஸுங்கும் போது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க கீழே கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்ஸோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைங்களா, நீங்கள் என்ன எதுவும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ப்ளஸ் என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஆடியோ குவாலிட்டி, பேஸ் ஆகட்டும் எல்லாமே நம்மளுக்கு இங்கே Realme லிங்க்கில் கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜிங் எவ்வளோ இருக்குது எல்லாமே இன்க்ளூடிங் மோட்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதாகட்டும் எல்லாமே Realme லிங்க் ஆப்பில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஃபீச்சர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த பட்ஸை நீங்கள் வாங்கினீங்கன்னா கன்ஃபார்ம் Realme லிங்க் ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து தான் சொல்லணும். செக் பண்ணி பார்த்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் சின்ன வீடியோக்கு பிடிச்சி நான் மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, பாய்.